වෙනදා අපේ රටේ බොහෝ තැන්වල ජාතිවාදී ගැන නගිනවා. மற்ற காலங்களில் எமது நாட்டில் பல இடங்களில் இனவாத போக்குகள் இனவாத முரண்பாடுகள் தோன்றுகின்றன. අපිට අවශ්‍යයි ජාතිවාදයෙන් තොර ජාතික සමගිය පිරුණු පොහොසත් රටක්. எங்களுக்கு இனவாதம் இல்லாத இன ஒற்றுமை கொண்ட தேசிய ஒற்றுமை கொண்ட ஒரு நாடு தேவை. කොහේ ඉපදුනත් இங்கு பிறந்ததாக මොන இருந்தால் භාෂාව කතා කරත් எந்த மொழியை பேசுகின்றதாக මොන இருந்தால் ආගම දැහුවත් எந்த சமயத்தை මොන பின்பற்றதாக இருந்தால் සංස්කෘතික ජීවත් වුණත් எந்த கலாச்சாரத்தின்படி வாழ்ந்தாலும் මේ සෑම කෙනෙකුටම இந்த அனைவரும் අපේ රටේ අභිමානවත් පුරවැසියෙක් ලෙස අයිතීන් සමග ජීවත් වීමේ වටපිටාව හැදීම තමයි අපගේ අපේක්ෂාව. இந்த நாட்டின் ஒரு பிரஜை என்ற வகையில் அபிமானத்துடன் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது தான் எங்களுடைய பொறுப்பு. ද ජාතිවාදයෙන් තොර පොහොසත් රටක් අපිට අවශ්‍යයි. எங்களுக்கு இனவாதத்தை இல்லாத ஒரு செல்வாந்த நாடு அவசியம் தேவையாக உள்ளது. ඒ වගේම අපි අතර විවිධ සංස්කෘතීන් තිබෙනවා. எங்களுக்கு இடையில பல கலாச்சாரங்கள் உள்ளன. රටක් ලස්සන වෙන්නේ කොහොමද? ஒரு நாடு அழகாக இருக்கின்றது எப்போது? ජනතාව අතර විශ්වාසය හැදෙන්නේ කොහොමද? மக்களுக்கு இடையில எப்படி நம்பிக்கைகள் உருவாகின்றது? මේ සෑම සංස්කෘතියකම ගෞරවය இந்த எல்லா பண்பாடுக்கும் உரிய மரியாதை மதிப்பு සෑම සංස්කෘතියකටම ගරු කිරීම සහ පිළිගැනීම இந்த எல்லா பண்பாட்டையும் மதிக்கிறதும் ஏற்றுக்கொள்வதும் ඉතාමත් වැදගත්. அது மிக முக்கியமானது. ඉතින් අපි එහෙම රටක් හදන්න ඕන. நாங்கள் அவ்வாறான ஒரு நாட்டினை உருவாக்க வேண்டும். சந்தன